அனைவருக்கும் அலமேல் அடுப்பங்கரையின் வணக்கம். இன்னைக்கு நவராத்திரி ஸ்பெஷலா ஒரு கல்கண்டு சாதம் எப்படி பண்ணலாம்னு வாங்க பார்க்கலாம். இந்த கப்புக்கு ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். நல்ல பொடிய அரிசி எடுத்துக்கலாம். இத கிராம்ஸ்ல அளந்தோம் அப்படினா 100 கிராம் பச்சரிசி எடுத்து நல்ல க்ளீன் பண்ணிட்டு ஒரு டம்ளர் நல்ல தண்ணியை விட்டு 1/2 an hour ஊற வச்சிருக்கேன். இப்ப நல்ல ஊறிட்டு இருக்குலையா, இந்த தண்ணியோட 2 டம்ளர் பால் ஊத்திடலாம். மொத்தத்துல 3 டம்ளர் வரும் பால் ஊத்தி ஒரு குக்கர்ல வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாலையே வெந்த நம்ம சாதத்தை நல்ல மசிச்சு விட்டுறலாம். ஒரு கப் ரைஸ் எடுத்து வச்சோம் இல்லையா, அதனால அதே கப்ல ஒரு கப் டைமண்ட் கல்கண்டு, குட்டி குட்டியான கல்கண்டு எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு இன்னும் ஸ்வீட் தேவைனா கொஞ்சம் அதிகமா போட்டுக்கலாம், ஆனா இதுவே போதுமானதா இருக்கும். இன்னும் ஒரு டம்ளர் பால் எடுத்து வச்சிருக்கேன். நெய், சஃப்ரான், குங்குமப்பூ, ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம். இந்த நெய்ல வறுத்து சேர்க்கிறதுக்கு கொஞ்சமா முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு அடிக்கனமான பாத்திரத்தை எடுத்துட்டு அதுல கொஞ்சம் நெய் விட்டுறலாம். நெய் எல்லா பக்கமும் படரட்டும். அதுல நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற சாதத்தை சேர்த்துக்கலாம். இந்த ஒரு டம்ளர் பாலையும் அதுல சேர்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் சாதம் நல்ல குழையட்டும். இப்ப இந்த கல்கண்டையும் இதல சேர்த்துறலாம். கல்கண்டு நல்லா கரஞ்சு பாலோட சேர்ந்து வேகட்டும். நெய்ல கொஞ்சமா முந்திரி பருப்பை வறுத்து அதல சேர்த்துறலாம். அதோட கொஞ்சமா ஏலக்காய் பொடியும் தூவிடலாம். குங்குமப்பூ இந்த அளவுக்கு அதுல போட்டுடலாம். லைட்டா போட்டா போதும், இது ஆப்ஷனல் தான். எப்போதுமே பால், ஜீனி, நெய், பச்சரிசி எல்லாமே சேர்த்து செய்யும் போது அம்பாள் மனம் குளிர்வான்னு சொல்லுவாங்க. அதனால இதே மாதிரி நீங்களும் ஒரு பிரசாதத்தை செய்யுங்க. இந்த பச்சை கற்பூரத்தை மட்டும் எடுத்து கடைசியா அடுப்ப ஆஃப் பண்ணிட்டு இதுல சேர்த்துடலாம். ஒரு துளி சேர்த்தா போதும், செம்மையா ரெடி ஆயிருக்கு நம்மளோட கற்கண்டு சாதம் அல்லது கல்கண்டு பாத். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. இது வரைக்கும் அலமேல் அடுப்பங்கரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனையும் அமுக்கிக்கோங்க. தேங்க்யூ.